புதுக்கோட்டை மாவட்டத்தில் அம்மா இருசக்கர வாகன பழுது நீக்குதல் மற்றும் பராமரிப்பு பணி சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா குறுகிய கால இலவச பயிற்சி உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா இருசக்கர வாகன பழுது நீக்குதல் மற்றும் பராமரிப்பு சம்பந்தமான குறுகிய கால பகுதி நேர பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. புதுக்கோட்டை அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் அம்மா இருசக்கர வாகன பழுது நீக்குதல் மற்றும் பராமரிப்பு சம்பந்தமான குறுகிய கால பகுதி நேர பயிற்சி வழங்கப்பட உள்ளது. ஸோ இதுக்குண்டான கல்வி தகுதியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 5ஆம் வகுப்பு தேர்ச்சி அடைந்தவராகவும் குறைந்தபட்சம் வந்து ஒரு 18 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சம் வந்து ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியின் காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் இருக்கும். பிற்பகல் 2 மணிலேருந்து உங்களுக்கு வந்து 6 மணி வரைக்கும் இந்த 4 மணி நேரம் இந்த பயிற்சி உங்களுக்கு வந்து இருக்கும். மொத்த பயிற்சியின் காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாள் ஒன்றுக்கும் உங்களுக்கு வந்து ரூ. 100 வீதம் உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பயிற்சியை நிறைவு செய்யும் பயிற்சியாளர்களுக்கு வந்து சான்றிதழ் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பயிற்சியில் சேர விருப்பம் உள்ளவரும் தன்னுடைய அசல் கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, இருப்பிட முகவரிக்கான சான்றாக குடும்ப அடையாள அட்டை அல்லது இந்த ஆதார் கார்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து எடுத்துட்டு போகலாம். இதோட சேர்த்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 புகைப்படங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நீங்க வந்து 3 வந்து கொண்டு போகணும். இதற்குண்டான கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 2/12/2019 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரைனிங்க்கு நீங்க வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா, நீங்க வந்து நேரடியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசின தொழிற்பயிற்சி நிலையம் திருக்கோக்கர்ணம் திருச்சி மெயின் ரோடு அப்படிங்கிற இந்த முகவரியில் இருக்கக்கூடிய இந்த அரசின தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நீங்க வந்து நேரடியாக வந்து போயிருங்க. இதற்குண்டான கடைசி டேட் 2/12/2019 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.